2004 2 ஓனர் வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை வெறும் 63,000 தர்றேன். ஆல்டோ LXi தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்காத விலைக்கு 2007 வெறும் 98,000 தரேன். வெறும் 98,000 ரூபா. இப்படி நீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிக்கும். அந்தளவுக்கு இன்ஜின் சுத்தமாக இருக்கும் வண்டி, தெளிவான வண்டி. வெறும் 42,000 கொடுக்கலாம். இந்த வீடியோ வந்து 75 ரூபாய்க்கு கொடுத்துலாம். ஆஃபர் பெஸ்ட் ஆஃபர் ஃபஸ்ட் ஆஃபர் 88,000 கொடுத்துலாம். வெரி ஃபைனல். அதுலேருந்து ஒரு 100 ரூபா எச்சாகவும் கொடுக்கணும், கம்மியாகவும் கொடுக்கணும். வெறும் 58,000 ரூபா. 2007 இண்டிகா லோக்கல் நம்பர். வெறும் 42,000 கொடுக்கலாம். 98 மாருதி 800 பெட்ரோல். வாங்குறவங்க எடுத்துக்கோங்க. வெறும் 54,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படும் கால் பண்ணிக்கலாம். வெறும் 68,000 கொடுத்துலாம். வெறும் 68,000 தான். எல்லாமே கம்மி தான். இந்த வீடியோவில் வந்து இந்த ஜேகே கார்ஸில் வந்து கிளாசிக் வீடியோக்காக வந்து எல்லா வண்டியுமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். வணக்கம். திருப்பூர் ஜேகே கார்ஸ், கூத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் 4 ரோடு. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்ரு, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்ரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பூரா லோ பட்ஜெட்டாக தான் போட்டிருக்கோம். வண்டி பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இது 2004 தான். 2004 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸில் லோக்கல் நம்பர், எம்பிஎஃப் இன்ஜினு, எல்பிஜி இல்லை, டேங்க் போட்டு கழட்டிட்டாங்க. லோக்கல் நம்பர் TN 57ங்க. இந்த வண்டியே வந்து 2004 வந்து நான் 99 60 ரூபா 70 ரூபாய்க்கு விற்றுருக்கேன். இது 2004 வந்து 63,000 கொடுத்துலாம். 63,000 ரூபாய்க்கு. 4 டயரும் நல்லாயிருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. அப்படியே எஃப்சி எடுத்துக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். சீட் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி தெளிவான வண்டி தான். வண்டி தேவைப்படுறவங்க மாருதி கார் தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இது வந்து ஏர் கூலர் மாத்திரம் ஒரு டைப் தான். வண்டி நல்ல வண்டி, தெளிவான வண்டி தான். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. 2004 2 ஓனர் வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. வெறும் 63,000 தர்றேன். மாருதி 800 தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 2009 2 ஓனர், மதுரை நம்பரு, கேஷ் என்டாஸ்மெண்ட்டு, எம்பிஎஃப் இன்ஜினு, இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இது இருக்காது. ஏசி வர டைப்பு, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. எல்பிஜியில் கேஸ்லேயே ஓடும், பெட்ரோல்லே ஓடும். 4 டயரு புது டயரு. வெறும் பாருங்கள், ரேட்டு பாருங்கள். வண்டி திறந்து காமிங்க, டயர் நாளையும் காமிங்க. $88,000 கொடுத்துலாம். வெரி ஃபைனல். அதுலேருந்து ஒரு 100 ரூபா எச்சாகவும் கொடுக்கணும், கம்மியாகவும் கொடுக்கணும். வெறும் 88,000 கொடுத்துலாம். மாருதி 800 தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து 98 எஃப்சி இன்னும் 2 மாதம் என்னமோ இருக்கும். இன்சூரன்ஸ் எஃப்சி இல்லை. வண்டி பக்கா ரன்னிங் கண்டிஷன். இது வந்து வெரி ஃபைனல் வந்து 42 ரூபாய்க்கு கொடுத்துலாம். வெரி சீப் அண்ட் பெஸ்ட்டு. 42,000 கொடுத்துலாம். யார் வேணால் கால் பண்ணுங்கள். அவங்க தான் எடுத்துக்கணும். கண்டிஷன் பக்கா ரன்னிங் கண்டிஷன். வண்டி எடுத்து போகலாம், ஓட்டிகிட்டு போகலாம். எல்லாம் பண்ணலாம். இன்ஜின் நல்லாயிருக்கும். சீட் கவர் மாத்திரம் போடணும். வண்டி நல்ல வண்டி தான், தெளிவான வண்டி தான். வெறும் 42,000 கொடுத்துலாம். 98 மாருதி 800 பெட்ரோல். கேஸ் கிடையாது, பியூர் பெட்ரோல். 2001 எஃப்சி முடிஞ்சது, இன்சூரன்ஸும் முடிஞ்சது. வந்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு, கேஸில் ஓடும். வண்டி இன்ஜின் நல்லாயிருக்கும். கார்பரேட் டைப்பு தான். ஜென்னு, மாருதி ஜென்னு. சீட் கவர் எல்லாம் பாருங்கள். வெறும் 42 ரூபாய்க்கு கொடுத்துலாம். வெறும் 42 ரூபாய்க்கு கொடுத்துலாம். மாருதி ஜென்னு. இன்ஜின் பக்கா கண்டிஷன், பக்கா ரன்னிங் கண்டிஷன். போட்டுக்கணும். பேட்டி வந்து இருக்குது, ஆகாது. பேட்டி போட்டுக்கணும். பக்கா ரன்னிங் கண்டிஷன், தெளிவாக இருக்கும். இன்ஜினு, சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி பேட்டி வச்சோம்னா தொட்டால் ஸ்டார்ட் ஆகும். இப்படி நீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிக்கும். அந்தளவுக்கு இன்ஜின் சுத்தமாக இருக்கும். வண்டி தெளிவான வண்டி. வெறும் 42,000 கொடுத்துலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2007 ஏசி பவர் ஸ்டேரிங்கி, பவர் உண்டா வராது. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும்தான் வரும். ஓனர் வந்து 3 ஓனர். ஆன்லைனில் 2 ஓனர் தான். இண்டிகா TLS ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. அப்படியே கண்டிஷனுக்கு வண்டி கொடுத்தலாம். பக்கா ரன்னிங் கண்டிஷன் தான். எடுத்து ஓட்டிகிட்டே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி பாருங்கள், சீட் கவர் எல்லாம் காமிங்க. ரேட்டு சொல்கிறேன். $58,000 கொடுத்துலாம். வெறும் $58,000 ரூபா. 2007 இண்டிகா லோக்கல் நம்பர். தெளிவாக இருக்கும். இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது. எஃப்சி மாத்திரம் எடுக்கணும். எஃப்சி இன்சூரன்ஸ் போடணும். வெறும் $58,000 கொடுத்துலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2002 ஏசி பவர் ஸ்டேரிங்கி, பவர் உண்டா, பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். 2 டயர் புது டயரு. ஏசி ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. நல்ல செட் இருக்குது. சேண்ட்ரோ சிப்பு பியூர் பெட்ரோல். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். 2 டயர் புது டயர், 2 டயர் வந்து ஆஃப் கண்டிஷனு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காரு. இன்சூரன்ஸ் போட் 2002 ஜிப்பு
வண்டி சுத்தமாக இருக்கும். எஃப்சிக்கு வந்து அமௌண்ட் கட்டியாச்சு, இன்சூரன்ஸ் போட்டாச்சு. எடுக்கிறவங்க வந்து ஆதார் கார்டு பேன் கார்டு கொடுத்தா எஃப்சி இன்சூரன்ஸு எடுத்து கொடுத்துருவாங்க. அவங்க பேர்லேயே போட்டு கொடுத்துக்கலாம். வெறும் 68,000 கொடுத்துலாம். வெறும் 68,000 தான். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சேன்ற ஜிப்பு ஜிங்கில் ஜிப்பு இண்டிகா டிஎல்எஸ் 2008 ஸ்ரீரங்க நம்பர் TN 48. ஓனர் வந்து செகண்ட் ஓனர். எஃப்சி வந்து 27 வரை கரண்டு. 4 டயர் வந்து 50% கண்டிஷன் இருக்கும், 70% இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் நல்லாயிருக்கும், டயர் நல்லாயிருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எது இருக்காது. டீசல் வண்டி. ரேட்டு பார்க்கலாம். வண்டி காமிங்க. இதனுடைய ரேட்டு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து 88,000 சொல்லியிருப்போம். இந்த வீடியோ வந்து 75 ரூபாய்க்கு கொடுத்துலாம். ஆப்பர், பெஸ்ட் ஆப்பர், ஃபஸ்ட் ஆப்பர். 75 டாடா இண்டிகா பெட்ரோல் டீசலா? டீசல் வண்டி. 22 கிடைக்கு மைலேஜ். தெளிவான வண்டி. 2 ஓனர். எஃப்சி 27 வரை கரண்ட். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ஏசி பவர் ஸ்டேரிங்கு டிஎல்எஸ் பார்த்தீங்கன்னா 2004 எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு பெட்ரோல்லே ஓடும், கேஸ்லேயே ஓடும். ஓனர் வந்து 2 ஓனர். ஆன்லைனில் வந்து 2 ஓனர், புக்கில் 3 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். கேஷ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது. 2004 MPF இன்ஜின் மாருதி காரு. சீட் 4 டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனில் வந்து 65 ரூபா சொல்லிட்டு இருந்தோம். வெறும் 48,000 கொடுத்துலாம். வெறும் 48,000 ரூபாய்க்கு ஃபஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் ஆஃபர் யாராக இருந்தாலும் சரி. 2004 கேஷ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் 10 ரூபா 12 ரூபா செலவு இருக்கும். எடுத்து பண்ணிக்கங்க. வெறும் 48,000 கொடுத்துலாம். வண்டி தேவைப்பறம் கால் பண்ணுங்க. 2007 எஃப்சி 28 வரை கரண்டு. இன்சூரன்ஸு கரண்டு. 4 ஓனரு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். வண்டி தெளிவாக இருக்கும். 4 டயர் வந்து 80% கண்டிஷன் இருக்கும். வண்டி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். ஆல்டோ LXI தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்காத விலைக்கு 2007 வெறும் 98,000 தரேன். வெறும் 98,000 ரூபா. வண்டி ஆல்டோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சின்ன பெயிண்ட் டச்சப் இருக்கும், அவங்க எடுக்கிறவங்க பண்ணிக்க வேண்டியதான். வண்டி தெளிவான வண்டி. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா 2008 எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஓனர் வந்து 3 ஓனர். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். 4 டயர் வந்து புது டயர். 4 டயர் புதுசு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். கண்ணாடி மாத்திரம் லைட்டாக கிராக் இருக்கும். வண்டி அடிபடாத வண்டி. LXI தான். இதுவும் ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு. இது சென்னை நம்பரு. 3 ஓனர். இந்த ஆல்டோ LXI வந்து வெரி ஃபைனல் வந்து 1,03,000 கொடுத்துலாம். 1,03,000 கொடுத்துலாம். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ஆல்டோ LXI இது வந்து பார்த்தீங்கன்னா 2001 எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு. ஏசி பவர் விண்டோ வந்துடும். 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இது வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டில் MPF இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் வராது. ஏசி மாத்திரம் வர டைப்பு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 54,000 கொடுத்துடலாம். வெறும் 54,000 கொடுத்துடலாம். பக்கா ரன்னிங் கண்டிஷன். கேஸ்லேயே ஓடும், பெட்ரோல்லேயே ஓடும். STM VX வண்டி தெளிவான வண்டி தான். 3 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். வாங்குறவங்க எடுத்துக்கோங்க. வெறும் 54,000 கொடுத்துடலாம். வண்டி தேவைப்படும் கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 ஆல்டோ LXI ஏசி பவர் ஸ்டேரிங்கு, சென்ட்ரு ஏசி, டச் ஸ்க்ரீன் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது வண்டியில். ஆல்டோ LXI லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பருங்க. யாருமே கொடுக்காத வரைக்கும் தர்றேன். வண்டியை பாருங்கள். சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கு. சர்வீஸ் பண்ணல. 4 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷன் இருக்கும். நல்ல வண்டி, தரமான வண்டி. ஆல்டோ LXI யாருமே கொடுக்காத விலை. தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காத விலைக்கு ஆல்டோ LXI திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பர் தர்றேன். வண்டியை பாருங்கள். ரிவர்ஸ் கேமரா, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், பவர் ஸ்டேரிங்கு. வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. சின்ன பெயிண்ட் டச்சப் பண்ணால். ஆனால் எஃப்சி 27 வரை கரண்டு. எஃப்சி 27 வரை கரண்டு. இன்சூரன்ஸ் மாத்திரம் இல்லை. இன்சூரன்ஸ் மாத்திரம் போடணும். ஓனர் வந்து 3 ஓனர். தேர்ட் ஓனருங்க. 1,67,000 கஸ்டமர் கேட்டுட்ருக்காங்க. நான் வந்து JK கார்ஸில் வந்து 1,37,000 கொடுத்துலாம். பில்ட் ரேட் வந்து 1,37,000 ரூபா. எங்கே வேணாலும் 80 ரூபா லோன் வாங்கிக்கலாம். லோக்கல் ப்ரூஃப்னா 80 ரூபா லோன் வாங்கிக்கலாம். லோக்கல் நம்பர். வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். ஆல்டோ LXI